ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைய வீடியோவில் நாம் ஒரு 5.1 சேனல் ஆம்பிளிஃபையரை அசம்பிள் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையரை நம்ம சாம்கான் பிராண்டுடைய ரஸ்ட் ஃப்ரீ மெட்டல் கேபினெட்டை யூஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபையரை அசம்பிள் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் டபுள் மேக்னெட் ஆர்காக்ஸ் கம்பெனி பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையர் உள்ள என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா TDA 7388 ஐசி போர்டை சென்டர் அண்ட் சரவுண்டுக்கும், TDA 7294 ஐசியை ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கும், ஒரிஜினல் STK 4141 பிரிட்ஜ்டு ஆம்ப் போர்டை சப்வூஃபர்க்காகவும் யூஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்த மட்டும் 20-020 வோல்ட் 5 ஆம்ஸ் ப்ளஸ் 12-012 வோல்ட் 5 ஆம்ஸ் என 2 பியூர் காப்பர் வைண்டிங் கொண்ட அசம்பிள் டிரான்ஸ்ஃபார்மர்களை பயன்படுத்தியிருக்கோம். இங்கே லைவாக செக் பண்ணும்போது சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஆனால் ரெக்கார்ட் பண்ணி ஹெட்ஃபோனில் கேட்கும்போது கண்டிப்பாக ரியல் குவாலிட்டி இருக்காது தான். எனினும் நாம் இப்போ சவுண்ட் குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எந்த சாங்ஸ் டெஸ்ட் பண்ணாலும் அது காப்பிரைட் கிளைம் வருது. ஆனால் இப்போ நம்ம சவுண்ட் செக்குக்காக எங்கள் சர்ச் சாங்ஸையே யூஸ் பண்ணிக்கிறேன். சவுண்ட் டெஸ்ட் பார்க்கலாம். Each one and only.
strong to any boast.